ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குரூப் ஸ்டேஜ் 2ல் வந்து நம்ம பங்களாதேஷ் அணிக்கும் சிம்பாப்வே அணிக்கும் போட்டி நடந்து கொண்டிருக்குது. இதில் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் செஞ்ச பங்களாதேஷ் அணி 20 ஓவர்கள் நிறைவில் வந்து 7 விக்கெட்டுகளை இழந்து 150 ஓட்டங்களை பெற்றிருக்காங்க. அதில் வந்து அதிகூடிய ஓட்டமாக நம்மட உசைன் சாந்தோ 71 ஓட்டங்களை பெற்றிருந்தார். அவர் வந்து ஒரு சிக்ஸர் 7 பவுண்டரிகள் அடங்கலாக 55 பந்தில் வந்து இந்த 71 ஓட்டங்களை வந்து பெற்றிருந்தார். அதுக்கு பிறகு நம்ம சர்கார் வந்து நோட்டில் அவுட் ஆயிருந்தார். அதுக்கு பிறகு லிண்டன் தாஸ் வந்து 14 ஓட்டங்களை பெற்றிருந்தார். நம்ம சஹிபுல் ஹாசன் நம்ம கேப்டன் வந்து 23 ரன்களை பெற்றிருந்தார். அடுத்து வந்து நம்ம ஹுசைன் 29 ஓட்டங்கள், உசைன் சைகாத் 7 ஓட்டங்கள், ஹசன் வந்து 1 ஓட்டங்களோடையும், ஜசீர் அலி வந்து 1 ஓட்டங்களையும் பெற்று மொத்தமாக வந்து 150 ஓட்டங்களுக்கு வந்து 7 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர்கள் முடிவில் வந்து பங்களாதேஷ் அணி 150 ஓட்டங்களை வந்து பெற்றிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து ஜிம்பாப்வே பதிலுக்கு துடுப்படுத்த ஆடி வருது. அந்த வகையில் வந்து 5.2 ஓவர்கள் நிறைவில் வந்து 35 ஓட்டங்களை பெற்றிருக்கிறாங்க, 3 விக்கெட்டுகளை இழந்து. இதில் வந்து நம்ம மாதவீரே வந்து 4 ஓட்டங்களை பெற்றிருந்த நிலையில் வந்து அவுட் ஆகியிருந்தார். அதுக்கு பிறகு எர்வின் வந்து 8 ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் வந்து அவுட் ஆகியிருந்தார். அதேபோல் நம்ம சும்பா 8 ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் வந்து அவுட் ஆயிருந்தார். இப்போ நாட் அவுட் ஆகாமல் நம்ம வில்லியம் ராசா இருக்கிறாங்க. அதில் வில்லியம் வந்து 11 ஓட்டங்களை பெற்றிருக்கிறாரு. ராசா எந்த ஒரு ஓட்டங்களையும் பெறாமல் துடுப்படுத்த ஆடி வந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வேளை வந்து இதில் வந்து 2 விக்கெட்டில் வந்து நம்மளோட தஸ்மின் அகமது வந்து 2 விக்கெட்டுகளை வந்து கைப்பற்றியிருந்தார். முஸ்தபியூர் ரஹ்மான் வந்து 1 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்காங்க. அந்த வேளை வந்து சிம்பாப்வே வந்து 5.3 ஓவர்கள் நிறைவில் வந்து 35 ஓட்டங்களை பெற்றிருக்காங்க, 3 விக்கெட்டுகளை இழந்து.